ஓம் ஸ்ரீ ராமானுஜாய நமக. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் பாகம் 36. இது என்ன வார்த்தை என்றால், இருமாலை ஈந்தேனோ தொண்டரடி பொடியார் போலே அப்படிங்கிற வார்த்தை. சோழ நாட்டில் திருமண்டங்குடி என்கிற தலத்தில் வாழ்ந்த விப்ர நாராயணர் என்னும் அந்தனர் திருமால் மீது அளவில்லாத பக்தி கொண்டிருந்தார். பெரியாழ்வார் வடபெருங்கோளுடையானுக்கு நந்தவனம் அமைத்து அதில் பூத்த மலர்களை மாலையாக கட்டி தினமும் சூட்டி அழகு பார்த்தார் அல்லவா? அதுபோல தானும் கைங்கரியம் செய்ய கருதி திருவரங்கம் சென்று நந்தவனம் அமைத்து மாலைகள் கட்டி தினமும் ஸ்ரீ ரங்கநாதனுக்கு அணிவித்து மகிழ்ச்சியடைந்தார். இப்படி செய்து வரும் காலத்தில் தேவதேவி என்கிற பெண்ணின் மாய வலையில் சிக்கி இடர்பட்டார். எம்பெருமான் இவரை தடுத்தார் கொண்டு போதரே என்று சொல்லி புத்தியில் புகுந்து நின்று ஆதரம் பெருக வைத்தான். தன்னை திருத்தி பணிகொண்ட திருவரங்குடையான கருணையை எண்ணி எண்ணி வியந்த இவர் அவன் மேல் மேலும் அன்பு செலுத்தினார். பூமாலை திருத்தொண்டோடு தன் அனுபவங்களை திருமாலை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி என்ற 2 பாமாலைகள் பாடி திருவரங்கன் திருவடிகளில் அர்ப்பணித்தார். தொண்டரடி பொடியாழ்வார் என்று மற்றவர்களினால் கொண்டாடப்பட்டார். இரு என்கிற அடைமொழிக்கு பெருமை பொருந்திய என்றும் 2 என்றும் பொருளுண்டு. தன்னலம் கருதாமல் எதையும் எதிர்பார்க்காமல் பக்தியோடு பெருமானுக்காகவே தொடுத்து அவருக்கு சூட்டப்பட்ட மாலை இருமாலை, அதாவது பெருமை பொருந்திய மாலை என்பதாகும். தொண்டரடி பொடியார் தினமும் தொடுத்த பூமாலையோடு பாசுரங்களாகிய பாமாலையும் அரங்கனுக்கு சூட்டியதால் அவை 2 மாலை என்று பொருளில் இருமாலை என்பது பொருந்தும். மேலும் பூமாலையை கணக்கில் சேர்க்காவிட்டால் கூட ஆழ்வார் செய்த திருமாலை திருப்பள்ளி எழுச்சி என்ற பிரபந்தங்கள் 2. ஆகவே இதை குறிப்பது போல இருமாலை என கூறலாம். இவ்வாறு பூமாலை மற்றும் பாமாலை ஆகிய இருமாலையை திருவரங்கனுக்கு சமர்ப்பித்த ஆழ்வார் போலே நானும் தொண்டு செய்யும் வாய்ப்பு பெற்றேனா? இல்லையே. அதனால் நான் இந்த ஊரில் இருந்தால் என்ன, சென்றால் என்ன என்று கேட்பதைப் போல தொண்டரடி பொடியார் போலே இருமாலை ஈந்தேனோ என்கிறாள் திருக்கோளூர் பெண் பிள்ளை. அன்றாடம் பகவானை நினைத்து ஆலயம் செல்வதும் அவனுக்கு மலர் மாலை வாங்கி அணிவித்து அழகு பார்ப்பதும் பக்தர்களின் இயல்பு. இதை தவறாமல் செய்தால் இறைவன் அவளுக்கு பாத்திரமாகி விடுவோம். வாருங்கள் உலகத்தீரே, மாலவனுக்கு மாலை அணிவித்து மலை போன்ற கர்ம வினைகளை கரைத்து கொள்வோம். ஓம் ஸ்ரீ ராமானுஜாய நமக. இதிலிருந்து திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் முடியுது.